Hi to all. Welcome back to my channel. This is RJ Ivnesh Kumar. Today we are going to see written down value method in depreciation account in financial accounting. Come, let's see. A machine was purchased on 1/1/2000 for rupees 30,000 and repair charges amounted to be 6,000. Okay, I repeat again the same question in written down value method. Okay. First path is straight line method. Now this is a written down value method. Okay, so written down value method la the sums nam paak porom. Okay, so a machine was purchased on 1/1/2000 for rupees 30,000 and the repair charges amounted to be 6,000. It was installed at a cost of rupees 4,000. So total cost of the machine is 40,000. Okay, total cost of the machine is 40,000. Another machine which was purchased on 1st July 2001, okay, for rupees 26,000. On 1st July 2002, the first machine, 40,000 ku vaanganum illaya, and the first machine nam enna pannirukom, July 1st 2002 la sale pannirukom. Adhe date la nam enna pannirukom, pudusa innoru machine 25,000 ku vaangirukom. Okay, on 31st December 2002, the machine bought on 2001, second machine vaangirukkeenga 26 ku, and the machine enna pannirukom 23,000 ku sale pannirukom. Accounts are closed every year on 31st December. Depreciation is written off at 15% per annum. Okay, depreciation ethra percentage 15%. Okay, depreciation is 15% annum. Prepare machinery account for the 3 years ending 31/12/2002. Okay, 31/12/2002 by diminishing value method or written down value method. By diminishing value method or written down value method. Okay, va? So ipo nama sums poda porom. Okay, same question but written down value method la poda porom. Okay, so written down value method reading podukuren. Written down value method or diminishing value method. Okay, rendu vidhila solla. Okay, so diminishing balance method or diminishing value method. So this is the heading, written down value method or diminishing value method. It's a heading. Okay, so we are going to do the sum on this. First working notes. Okay, so to find, because two machines are, three machines we have, out of the three machines we sold two machines. Vaangana moonu machine la rendu machine sale panitta, and the rendu machine kaana depreciation namba enna panna porom appadina ka ipo poda porom. Okay va, and the rendu machine kaana depreciations namba ipo enna panna porom appadina ka calculate panna porom. Okay, so first working note for machine 1 which was purchased on 1/1/2002, machine cost enna abrinaaka 30,000 plus repair and installation cost is 10,000. Total value of the machine on 1/1/2002 is 40,000. Depreciation at 15% per annum. So first year ku onnu prachana kadaiyadhu. Okay, first year ku enna problem kadaiyadhu. Okay, so 15,000 enna varum, as I said 6,000 rupees around. 10% is now 4,000, 2%, sorry, 5% is 2,000, 10 plus 5 is 15%, so 6,000 rupees. Okay, so balance at the end of first year and the opening of next year, it is 34,000. Machine oda value enna irukku 34,000 rupees irukku. Okay, first year mudinjadhukku appuram, right, second year la. Next, second year porom illaya, second year enna? 2001 போறோம். அப்ப 2001 ல 15% போறோம். ஸ்ட்ரைட் லைன் மெத்தட்ல என்ன பண்ணுவோம், இதே 6000 அப்படியே இந்த 40000 க்கு என்ன பண்ணுதோ அது அப்படியே நம்ம போட்டு வரோம் இல்லையா. ஃபார் செகண்ட் இயர் இங்க என்ன வேல்யூ இருக்கோ, ஓகே, இந்த வேல்யூக்கு நம்ம என்ன பண்ண போறோம், டிப்ரிசியேட் போட போறோம். ஓகே, சோ 34,000 × 15/100. ஓகே, இட் சேஞ்சஸ். ஓகே, ஓகே, இட் சேஞ்சஸ், ரைட். So, அப்ப நமக்கு என்ன வரும், ஒன் செகண்ட், நமக்கு ரைட்,
அப்போ என்ன வரும் சோ 34000 இன்டு சாரி 34000 இன்டு 15% இஸ் 5100 ஓகே வேல்யூ பாருங்க ஃபர்ஸ்ட் இயருக்கு செகண்ட் இயருக்கு என்ன ஆயிடுச்சு கம்மி ஆயிடுச்சு ஓகே சோ 5100 ரூபீஸ் பிகாஸ் நம்ம 40000 ல இருந்து 50% எடுத்தோம் இப்போ இங்க 34000 ல இருந்து 15% எடுக்கறோம் சோ 5100 ஓகே சோ மைனஸ் பண்ணுங்க 34000 மைனஸ் 5100 சோ 28900 ஓகே அட் தி எண்ட் ஆஃப் செகண்ட் இயர் தி வேல்யூ இஸ் 28900 ரைட் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தட்ல நமக்கு எவ்வளவு வந்தது நேத்து பார்த்த சம்ல ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தட்ல 28000 இருந்தது ஓகே ஒன் செகண்ட் 2800 28900 எஸ் 28000 இருந்தது ஓகே செகண்ட் இயர் முடியும் போது 28000 இருந்தது இப்போ இந்த சம்ல பார்த்தீங்கன்னா டிமினிஷிங் மெத்தட்ல இட் வாஸ் 28900 ஓகே 28900 ஓகே இப்போ அகெயின் நெக்ஸ்ட் இயர் என்ன பண்ணியிருக்கோம் ஃபர்ஸ்ட் ஜூலையிலே நம்ம என்ன பண்ணிட்டோம் சேல் பண்ணிட்டோம் என்ன பண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட் ஜூலையிலே சேல் பண்ணிட்டோம் அப்போ 15000 இன்டு சாரி 15% இன்டு 6/12 இன்டு என்ன மிஷினோட வேல்யூ 28900 ஓகேவா இன்டு 28900 இதுக்கு தான் டிப்ரிசியேஷன் பண்ணணும் ஓகேவா இந்த வேல்யூக்கு தான் நீங்க என்ன பண்ணணும் டிப்ரிசியேஷன் பண்ணணும் ஸோ சி 1900க்கு 28900 இன்டு 6/12 ஏன் 6 மாதம் தான் அந்த மிஷின் நம்மக்கிட்டே இருக்குது ஓகே இன்டு 15% எவ்வளோ வருது 2167.50 எய்தர் யூ கேன் ரவுண்ட் இட் ஆஃப் ஓகே இல்லைன்னா நீங்கள் அதே வேல்யூவை போட்டுக்கோங்க ஓகே ஸோ எதர் யூ கேன் ஜஸ்ட் ரவுண்ட் இட் ஆஃப் தட் வேல்யூ 2168 ருபீஸ் நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணுங்கள் இல்லை சேம் வேல்யூவை நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னாக்கா என்டர் பண்ணுங்கள் நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கிறேன் ஓகே இட் இஸ் 2168 ஓகே ஸோ இப்போ 28900ல நமக்கு என்ன ஆயிடுச்சு 2168 போயிடுச்சு அப்போ பேலன்ஸ் இருக்குது 26732 ஓகே பேலன்ஸ் இருக்கிறது 26732 ருபீஸ் ஓகேவா புக் வேல்யூ என்ன 26732 அது நம்ம எவ்வளோக்கு விற்கிறோம் வி சோல்ட் இட் ஃபார் ருபீஸ் 30000 வி சோல்ட் இட் ஃபார் ருபீஸ் 30000 ஓகே அப்போ 30000க்கு நம்ம விற்றோம் அப்படின்னாக்கா சி 26732 ருபீஸ் ஒர்த் மிஷினை 26732 ஒர்த் உள்ள ஒரு மிஷினை வி ஆர் செல்லிங் இட் ஃபார் 30000 ஓகே அதிகமாக விற்கிறோம் தென் வி வில் கெட் ப்ராஃபிட் ஆஃப் 3268 ஓகே 3268 ருபீஸ் இஸ் அ ப்ராஃபிட் கிளியரா ரைட் நம்ம ஃபஸ்ட்டு சம்ல இதே கொஸ்டின்னு ஸ்டேட் லைன் மெத்தடில் எவ்வளோ வந்தது நமக்கு ப்ராஃபிட் 5000 ருபீஸ் வந்தது ப்ராஃபிட் ஓகே இதே சம்ல நமக்கு ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தடில் எவ்வளோ வந்தது 5000 ருபீஸ் வந்தது ப்ராஃபிட் டிமினிஷிங்கில் போடும்போது நமக்கு ப்ராஃபிட் என்ன அப்படின்னாக்கா 3268 ருபீஸ் தான் நமக்கு ப்ராஃபிட் கிளியர் இஸ் இஸ் கிளியர் ரைட் ஓகே ஃபைன் ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா செகண்ட் மிஷினுக்கு போகிறோம் ஓகே ஏன்னா ரெண்டு மிஷினை நம்ம சேல் பண்ணியிருக்கோம் இல்லையா இப்போ செகண்ட் மிஷினுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா போக போகிறோம் ஓகே அது ஜஸ்ட் ஓகே ஃபைன் ரைட் ஸோ மிஷின் எப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க 1/7/2001 தட் இஸ் ஃபர்ஸ்ட் ஜூலையில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க எவ்வளோக்கு பண்ணியிருக்காங்க 26000க்கு பண்ணியிருக்கிறாங்க ஓகே ஸோ 15% இன்ட்டு 6/12 இன்ட்டு 26 இது அப்படியே தான் வந்துடும் ஓகே ஸோ 1960 சம்திங் வரும் ரைட் சி 15% இன்ட்டு 6/12 இன்ட்டு 26000 இட் இஸ் 1950 ஓகே 1950 ரைட் இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுங்கள்
26,000 यो 1,960 यो माइनस पन्नंगा यू विल गेट द वैल्यू और एट द एंड ऑफ फर्स्ट ईयर ओके सो इधर रेंडे तो नमक माइनस पन्ना का सी 26,000 माइनस 1,950 माइनस पन्ना यू विल गेट 24,050 रुपीस एट द एंड ऑफ फर्स्ट ईयर नेत वंदे द अधेड़ा वरो செகண்ட் இயரில் தான் என்ன ஆகும்னா மாறும் எவ்வளோ ஆக்சுவல் வேல்யூ இருக்கோ அந்த ஆக்சுவல் வேல்யூக்கு தான் மாறும் இங்கே பாருங்களேன் செகண்ட் இயர் எண்டு 31st December 2002 வரையும் தட் இஸ் நம்ம போட போகிற மிஷினரி அக்கௌண்ட் ஃபைனல் இயர் வரையும் நம்மக்கிட்ட மிஷின் இருக்குது அப்போ தான் சேல் பண்ணுறோம் ஓகே அப்போது 15% ஒரு வருஷம் ஃபுல்லாக இருக்குது பட் ஆனால் வேல்யூ எவ்வளோ இருக்குது மிஷினோட வேல்யூ எவ்வளோ இருக்குது மிஷினோட வேல்யூ கம்மியாகிடுச்சு எவ்வளோ இருக்குது 24,050 ருபீஸ் தான் இருக்குது ஓகே ஸோ 15% into 24,050 rupees. It is 3,607. Na round off panni 3,608 en podukuren. Okay. Round ni update kuda podala onna problem kedaadu. Point la varum. Already inga or 550 paise varum. Inga or 50 paise varum. So total 1 rupee round off aayidum. Illana 1 rupee extra irukum unakku. Okay. Right? So na inga round panni na kaatren naanu 36,000 sorry 3,006 not 8 3000 sorry 3608 okay ipo minus pannu 2450 rupees minus 3608 okay book value oda irukku 20442 net straight line method la evlo irundhathu namakku value ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தடில் புக் வேல்யூ இஸ் 20,150 வந்துச்சு பட் ரிட்டன் ரவுண்ட் வேல்யூவில் 20,442 ஓகே இது இஸ் 20,150 இது 20,442 ரைட் சேல்ஸ் எவ்வளோக்கு பண்ணியிருக்கோம் வி சோல்டு இட் ஃபார் ஒன் செகண்ட் ஆ ஆன் 31st 12 த மிஷின் பாட் ஆன் 1st July வாஸ் சோல்டு இட் ஃபார் 23,000 23,000 ரூபாய்க்கு விற்றுருக்கோம் பாரு 20,442 ரூபா மதிப்புள்ள ஒரு மிஷினை வி சோல்டு இட் ஃபார் ருபீஸ் 23,000 ஓகே ஸோ மைனஸ் 23,000 விச் மீன்ஸ் வி வில் கெட் 2,558 as ப்ராஃபிட் ஆன் சேல் ஓகே ஸோ 2,558 இஸ் அ ப்ராஃபிட் ஆன் சேல் கிளியரா இப்போ நம்ம ஒர்க்கிங்ஸ் சாரி நம்ம மிஷினரி அக்கௌண்ட்ஸ்க்கு நம்ம போயிட வேண்டியதுதான் ரைட் ஃபர்ஸ்ட் 2,000 பை பேங்க் சாரி டூ பேங்க் 30,000 மிஷின் காஸ்ட் ப்ளஸ் 6,000 ரிப்பேர் ப்ளஸ் 4,000 ஸோ இட் இஸ் 40,000 பை டிப்ரிசியேஷன் 15% இஸ் 6,000 சேம் வேல்யூ தான் வரும் ஸோ பேலன்சிங் அமௌண்ட் 40 மைனஸ் 6,000 இஸ் 34,000 ஸோ ஆன் 1 2001 to balance brought down is equal to 34,000 okay 34,000 right appo ye nam enna pannirukom and month la or machine vaangirukom and year la sorry 2001 2007 la or machine vaangirukom costing rupees 26,000 okay costing rupees 26,000 per ஓகேவா ரைட் ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் டூ பேங்க் 26,000 இப்போது இங்கே டிப்ரிசியேஷன் வரும் 31 12 2001 பை டிப்ரிசியேஷன் ரெண்டு மிஷின் தனித்தனியாக போடுறேன் ஓகே பை டிப்ரிசியேஷன் மிஷின் 1 ஓகே என்ன வரும் உனக்கு 15% இன்டூ மிஷினோட பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது 34,000 ஓகே 15% இன்டூ 34,000 ஓகே நமக்கு எவ்வளோ வந்திருக்கு 15% இன்டூ 34,000 இஸ் 5,100 ஓகே மிஷின் ஒன்றுக்கு என்ன 5,100 ரைட் மிஷின் 2001 மிஷின் 2 இருக்குது எஸ் ஸோ மிஷின் 2 மிஷின் 15% into 26,000 into 6 by 12 ஏன்னா அது 12 மாதம் தான் நம்மக்கிட்ட இருந்தது அந்த மிஷின் ஓகேவா அது எத்தனை மாதம் இருந்தது நமக்கு சாரி 6 மாதம் தான் நம்மக்கிட்ட இருந்தது அந்த மிஷின்
Okay, wow. So again I repeat, see, okay, so machine 2 15% depreciation pannu, so 15,000 into 26,000 machine oda value into 6 maasam nam kitta machine undu, so 6 by 12, so 1950, right? Clear? So namak ipo inge total evlo varudhu appadinaaka we will get 7050, but namak inge actual total evlo varano appadinaaka we have to get 60,000. Okay, 60,000 namak varano, namak 7000 da varudhu. So that is called the balancing amount on 31/12/2001 by balance carry down evlo varum paaru 60,000 minus 7050. It is 52,950. Okay, 52,950. Okay, wow, balanced aicha. So this balance carried on will be brought to the next year. 1/1/2002. Moon version paakaporum. Third year. This one is third year. Okay, this is the third year. Right? So first balance eduthu to balance brought down. Okay, evlo irukku 52,950. Right? Next debit side la purchase mudichiruvom. Okay va, 17 C. On 21st July, the first machine was sold illiya, and the 2002 la adhe date la nam enna pannirukku pusa or machine vaangirukku 25000 rupayiki. Okay, so 1/7/2002 to bank, that is machine 3. Okay, wow, 25,000 ku vaangi. Right, now come to credit side. First we will finish off the first machine. Okay, first machine complete ah mudichittu adukapra second machine, then third machine stampo. Okay, first machine namba eppo sale pannirukoma, see 1/7/2002 le sale panta 6 maasam appo namba kitta irundirukku. Okay, wow, appo 6 maasathukana depreciation pannanum. 1/7/2002 by depreciation bracket la machine 1. Okay, bracket la machine 1 evlo depreciation unak theriyum enga irukku depreciation idu irukku par depreciation evlo 2168 depreciation 2168 confirm pannikko. Yes, it is 2168. Fine. Right, next அது என்ன பண்ணிருக்க அன்னைக்கு சேல் பண்ணிருக்க 1/7/2002 அன்னைக்கு சேல் பண்ணதுனால தான் உனக்கு அந்த டேட் வரையும் நம்ம என்ன பண்ணிருக்கோம் செய்து பண்ணிருக்கோம் பை பேங்க் பிராக்கெட்ல சேல்ஸ். ஓகே பா, எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணிருக்கோம்? வி சோல்ட் இட் ஃபார் ஒன்ஸ் அகெயின் எஸ் வி சோல்ட் இட் ஃபார் 30,000. ஓகே, வி சோல்ட் இட் ஃபார் 30,000. இப்போ இதில் ப்ராஃபிட் வந்திருக்கு இல்லையா, ப்ராஃபிட் இருக்கு இல்லையா, அந்த ப்ராஃபிட்டை இங்கே எடுத்துகிட்டு போயிடும். 1/7/2002 டூ ப்ராஃபிட் ப்ராக்கெட்டில் சேல் ஆஃப் மிஷின் சேல் ஆஃப் மிஷின் 1 எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது? 3268. ஓகேவா, 3268. சப்போஸ் லாஸ் வந்துச்சுன்னா லாஸ் இங்கே போடணும் பை ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் லாஸ் ஆன் சேல் ஆஃப் மிஷின் சொல்லிட்டு இங்கே போடணும். ஓகே, ஃபஸ்ட்டு மிஷின் முடிஞ்சிச்சு, இப்போ செகண்ட் மிஷின் வரும். 31st டிசம்பர் வரையும் நம்மக்கிட்ட இருக்குது, அப்போ அது வரையும் நமக்கு என்ன பண்ணிக்கணும், டிப்ரிசியேஷன் போட்டுக்கணும். ஓகே, பை டிப்ரிசியேஷன் மிஷின் 2. ஓகே, டிப்ரிசியேஷனோட வேல்யூ என்ன இருக்குன்னு பாரு. டிப்ரிசியேஷனோட வேல்யூ 3608. ஓகே, 3608. ரைட், ஸோ க்ளோஸ் சேல் பண்ணுற எண்ட் ஆஃப் த இயர். ஸோ 31/12/2002 பை சேல், சாரி பை பேங்க் சேல்ஸ் போட்டுக்கோ. இதில் வேணால் உனக்கு மிஷின் 2. ஓகே, இல்லைனா நம்ம மிஷின் 2 ஸ்ட்ரெயிட்டாக போடுறோம், அதனால் விட்டுருவோம். ஸோ சேல்ஸ் எவ்வளோ இருக்குது? 23,000 இருக்குது. 23,000, ரைட், முடிஞ்சுது. நெக்ஸ்ட் என்ன, இதோட ப்ராஃபிட் பண்ணணும்ல,
ஓகே ஸோ 31/12/2002 லாஸ்ட் வரையும் நம்மக்கிட்ட இருக்கு. அப்போது 31/12/2002 பை ப்ராஃபிட் ஆன் சேல் ஆஃப் மிஷின் டூ, பை ப்ராஃபிட் ஆன் சேல் ஆஃப் மிஷின் டூ ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்குன்னு பாரு. மிஷின் டூக்கு 2558, ஓகே 2558, ஓகே ஸோ 2558 முடிஞ்சுதா? இப்போ டேலி டோட்டல் பண்ணது எல்லாமே டெபிட் சைட் ஃபுல்லாக டோட்டல் பண்ணினா உனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு 83,776. கிரெடிட் சைடில் சாரி இங்கே இன்னொரு டிப்ரிசியேஷன், தேர்ட் மிஷினுக்கு டிப்ரிசியேஷன் போடணும். தேர்ட் மிஷின் நம்மக்கிட்டே இருக்குது, அதுக்கு டிப்ரிசியேஷன் மட்டும் என்ட்ரு பண்ணிக்கணும். ஸோ பை டிப்ரிசியேஷன் மிஷின் த்ரீ, ஓகே பை டிப்ரிசியேஷன் மிஷின் த்ரீ, ஓகே ஸோ இங்கே மிஷின் த்ரீ எப்போ வருது பாரு, ஆன் த சேம் டே, இன்னைக்கு 1st ஜூலைலேயே நமக்கு வருது. ஓகே ஆன் த சேம் டே மிஷின் வாஸ் பாட் ஃபார் 25,000, இங்கே போட்டிருக்கோம் இல்லையா, பை பேங்க் 25,000 போட்டிருக்கோம் இல்லையா. ஓகே ஸோ மிஷின் த்ரீ டிப்ரிசியேஷன் போடுற, ஸோ என்ன வரும் அப்படின்னாக்கா 25,000 × 15% இன்டூ 6/12. ஓகே ஸோ இட் வில் பி 25,000 × 15% இன்டூ 6/12, ஸோ 1,875. ஓகே இதோட வேல்யூ என்ன அப்படின்னாக்கா 175. ஒன் செகண்ட், ரைட். ஸோ இப்போ டோட்டல் பண்ணு, இப்போ டோட்டல் பண்ணினா உனக்கு அமௌண்ட் கம்மியாக இருக்கும். ஸோ வி ஹாவ் டு பேலன்ஸ் இட். ஓகே ஸோ 31/12/2002 பை பேலன்ஸ் கேரி டவுன், ஓகேவா, பை பேலன்ஸ் கேரி டவுன் மைனஸ் பண்ணு 8,376லேருந்து 83,776லேருந்து 60,651 மைனஸ் பண்ணினா யூ வில் கெட் 23,125, யூ வில் கெட் 23,125. ஓகே ஸோ பேலன்ஸ்டா, ரைட். ஸோ இதை நெக்ஸ்ட் இயருக்கு எடுத்து வந்துடு. 1/1/2003 டூ பேலன்ஸ் ப்ராட் டவுன் எப்போதுலேருந்து 31st December 2002லேருந்து எடுத்துகிட்டு வரும் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது. ஓப்பனிங் பேலன்ஸ் நெக்ஸ்ட் இயருக்கு 23,120 5, right? So that's it with depreciation account.